போகிறோம் ட்ரெக்கிங் போயினே இருக்கிறோம். அப்படியே சுற்றி பாருங்க. சூப்பராக இருக்குது. நார்த்து கோவாவில் ஒரு ஹைடம் வாட்டர் ஃபால் வந்திருக்கிறோம். இதுக்கு டூரிஸ்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பர்மிட் வாங்கிட்டு தான் வரணும். அவங்க சொல்கிற வழி தான் போகணும். ஒரு 2 கிலோமீட்டர் வந்துட்டோம். இன்னும் ஒரு 1/2 கிலோமீட்டரு ட்ரெக்கிங் பண்ணிட்டு போகணும். பாருங்கள் எப்படி இருக்குது. நார்த் கோவாவில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பர்மிட் வாங்கிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸுக்கு தாங்க ஒரு 6 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணிட்டு வந்தோம்.